Factstora. Facts about birds. Fact number 7. Next fact is about woodpecker. woodpecker ஒரு வினாடிக்கு 20 முறை வரை மரத்தை கொத்தும். ஒவ்வொரு முறையும் மரத்தை கொத்தும்போது பூமியின் ஈர்ப்பு விசை கிராவிடேஷனல் ஃபோர்ஸை விட 1200 மடங்கு அதிகமான தாக்கத்தை சந்திக்கிறது. இது ஒரு கடுமையான கார் விபத்தின் தாக்கத்தை விட 100 மடங்குக்கும் அதிகம். உட்பெக்கரின் மூளை மண்டை ஓட்டுக்குள் இறுக்கமாக பொருந்தி இருப்பதாலும் குறைந்த அளவு திரவம் இருப்பதாலும் பஞ்சு போன்ற மண்டை ஓட்டு எலும்புகள் இயற்கை ஹெல்மெட்டாக செயல்படுவதாலும் மூளை சேதமடைவதில்லை. மேலும் இதன் நாக்கு 4 அங்குலம் வரை நீளமாக இருக்கும். இது அதன் தலையை விட நீளமானது. அந்த நாக்கு மண்டை ஓட்டின் பின்புறத்தை சுற்றி அமைந்து மரம் கொத்தும்போது ஏற்படும் அதிர்வுகளிலிருந்து மூளையை பாதுகாக்க உதவுகிறது. Thank you. And for more videos, please subscribe to Factstora.